வெல்கம் people. இது உங்கள் 7 சேனல். இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கோகிலன். வாங்க இன்றைக்கி வீடியோ பண்ண போகிறோம். மொதல் வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போனால் thichy 143 யூடியூப் சேனல் தான் இருக்குது. ரகுமான் ஏற்கனவே அந்த தேட்டரை போய்ட்டு ஒரு வாட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பார். ஸோ இந்த டீப்பு வந்து அவங்க கூட்டாளோட போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போவார். ஸோ அவங்க சில ரிச்சுவல்லாம் செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரிச்சுவலுக்கான எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு இருக்கும்போதே அவங்களோட கூட்டாளி வந்து ஒரு உருவத்தை பார்ப்பார். அந்த உருவத்தை பார்த்ததுக்கப்புறம் கீழே இறங்கி ஓடுவார். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். ரிச்சுவல் ஓரளவுக்கு போட்டேன். இந்த ரிச்சுவல் கொஞ்சம் அலங்கோலமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு தான் இங்கே போட முடிஞ்சு கைஸ். நான் போட்டிருக்கேன். இப்போ கேமரா இங்கே வச்சுக்கிறேன். அந்த 3 கேண்டிலையும் ஏற்றணும்னு சொன்னாங்க. அதுவும் லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் ஏற்றணும்னு சொன்னாங்க. இப்போ நான் லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு கேண்டில் ஏற்றுறேன் கேஸ். சீட்டு மச்சான் ரெடியில் லைட் ஆஃப் பண்ணிட்டோம்ல. எங்கடா ஒரு டேய் என்னடா டேய் இல்லடா டேய் எங்கடா ஒரு இல்லடா டேய் எங்கடா ஒரு டேய் டேய் இல்லடா டேய் நின்ற கேமரா ஊதுறா இல்லடா டேய் என்னடா டேய் லூஸ். அதுக்கப்புறம் அவர் கூட்டாளிகிட்ட ஒரு வழியாக பேசி மறுபடியும் மேலே கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்த பிறகு டவுசிங் ராட் யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அவர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலும் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ண வேணாம், நம்ம கிளம்பலான்னு சொல்லிவிட்டு அவங்க வெளியாகுவாங்க. ஸோ வெளியாகிற டைமில் அந்த உருவத்தை அவங்க கண்ணால் பார்ப்பாங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். இது டவுசிங் ஆட மாட்டாங்க. டவுசிங் ஆடுறது இங்கே முன்னாடி இருக்கு. இதோ இது எப்படி கூடாதா கேன் கூட 2 டவுசிங் ஆடி கையில் எப்படி கேளுதுட்டா. என்னை தொட்டது ஆத்மாவான்னு கேளு. என்னை தொட்டது ஆத்மாவான்னு கேளுறா. என்னை தொட்டது ஆத்மாவா? ஆத்மாவாக இருந்தால் இன்ட்டு சொல்லுங்க, ஆத்மா இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கன்னு சொல்லு. ஆத்மா இருந்தா இன்ட்டு சொல்லுங்க, ஆத்மா இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. அப்படியே நோ இரு ஆத்மாவாக இருந்தால் இன்ட்டு தானே சொல்ல சொன்னேன். ஆமா போதுடா. நீ ஆட்டாதரா, கையாட்டாதரா. போதுடா. பதறாதரா டி, பதறாதரா. எதுவும் இல்லடா அப்படிதான் இங்கிட்டு போடா. போடா டேய் இரு தெரியுது. நம்ம பார்க்க ஒரு வீடியோ வந்து சாமோஸ் யூடியூப் சேனல் தான் இருந்தது. சாமோஸும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு கைவிடப்பட்ட வீட்டை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண உள்ளே போகும்போதே
சில சவுண்டுலாம் கேட்கும். அதையும் தாண்டி அவங்க வந்து ஸ்ப்ரீட் பாக்ஸ் செக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஸ்டார்ட் பண்ணி சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த கேள்வியை கேட்டுகிட்டு இருக்கும்போதே அந்த வீட்டில் ஒரு கதவு வந்து தானாக சாத்தம். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். Detectando. E eu gostaria de saber o que é você e o porquê de você ter atacado a mim e o meu amigo Andrew. Gostaria de saber o porquê que você escolheu a gente, por que você fez isso. Sempre sou eu que quero alguma coisa, né? Não, na cabeça, entendi. Na cabeça. Não falei para vocês virem aqui. Você pode ser um pouco mais claro e responder a minha pergunta, por favor? Qual a pergunta? Eu quero saber por que você, o que você é. Vocês vão ver. Eu quero saber o... Jefinho, a porta tá mexendo, velho. Olha a porta, olha a porta. Olha a porta. A porta tá mexendo, velho. É você que tá mexendo a porta? Cara, que estranho, velho. Sim, Jefferson é seu nome. Cara. Meu nome é Jefferson. Como é que você me conhece? Como é que você me conhece? Eu vi você chegar. Saia. Porta. Cara, essa porta tá mexendo, velho. Eu tô filmando. Você tá mexendo essa porta, velho? Quem é Andrew? Andrew, alguma coisa com Andrew. Ele falou alguma coisa com Andrew. Quer perguntar alguma coisa? Pior que eu não consigo pensar em nada agora. Sério, Andrew? Nada. Por que você atacou o meu amigo Andrew também, além do Jefinho? O que você queria com eles? Olha aí, velho. Olha essa Olha aí, cara. Caramba, velho. Loucura, velho. Por que você tá fazendo isso? O que a gente fez? Por que você escolheu a gente? Meu Deus do céu, homem. ஸோ அதுக்கப்புறம் அவங்க மேலும் கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது மேலேருந்து சில பொருள்லாம் வந்து விடுவான். அதை பார்த்த கையில் அவங்க பயந்து வெளியே ஓடிருப்பாங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். Aqui, se a gente fizer uma oração para te expulsar daqui, olha aí, velho, não tem. Olha aí, velho. Olha aí, cara. Desliga o espelho de boxe, filho, desliga. Cara, isso aí. Calma aí, cara. Calma, gente. Vamos embora. Ô, Pelo amor de Deus. Sai daí, cara. Cara, isso daí vai dar ruim. Vamos embora. Vamos embora. Cara, vamos embora, velho. Ai, cara, sai daqui, velho. அடுத்து நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஸ்கூபி கௌதம் யூடியூப் சேனலில் தான் இருக்குது. ஸோ அவர் வந்து ஒரு கைவிடப்பட்ட ஃபேக்ட்ரியை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாரு. ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ண உள்ள ஸ்டார்ட் பண்ணோன்னே சில சவுண்டுகளும் கேட்குது. அதையும் தாண்டி ஒரு அமானுஷ்யமான உருவத்தையும் பார்க்குறாரு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். யார் ஆள் யாராவது இருக்கீங்களா? அதுக்கப்புறம் அவர் டவுசிங் ராட் யூஸ் பண்ணி சில கேள்விகளையும் கேட்பார். அந்த கேள்விக்கு பதிலும் வரும். அதுக்கப்புறம் நைட் விஷன் கேமரா வச்சு அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவார். அந்த நைட் விஷன் கேமராவில் அமானுஷமான உருவம் மாட்டோம். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். கைஸ், இப்போ நான் அவங்ககிட்ட இந்த டவுசிங் ராட் மூலிமா பேசி பார்க்க போகிறேன். ஏதாவது பதில் கிடைக்குதா சொல்லி பார்ப்போம். இப்போ நான் உங்க கூட பேச போகிறேன். நீங்கள் இங்கே இருக்கிறது உண்மைனா இந்த டவுசிங் ராட் மூலிமா என் கூட பேசலாம். நான் கேட்குற கேள்விக்கு ஆமாண்ணா இப்படி இதை கிராஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள்.
இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களா? இங்கே நான் ஒரு பொண்ணோட குரலை கேட்டேன். இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களா? காய்ஸ், வெளியே வந்து பார்த்திங்கன்னா நாய் எக்ஸ்ட்ரீமாக குலைக்குது. அதே சமயத்தில் வந்து உள்ளார வந்து சேம் அதே மாதிரி வந்து ஒரு வாய்ஸ் வந்து க்ரீப்பி வாய்ஸ் மாதிரி வந்து ஒன்று கேட்குது எனக்கு. அது இதில் ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக எனக்கு தெரியல. உங்களை ஓகே, நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன், இப்போ நம்புகிறேன். நீங்கள் எப்படி இங்கே இருந்தீங்க? உங்களை இந்த இடத்துல கொன்னாங்களா? நான் அந்த சைடில் கேமரா வச்சுட்டு நான் மறுபடியும் கேமரா ஆன் பண்ணேன். கைஸ், நான் இப்போ இந்த இடத்துல நைட் விஷனை செட் பண்ணிட்டேன். அவங்க லைட் இருக்கிறதுனால ஒரு வேளை மேபி வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால நான் இப்போ பிட்ச் பிளாக்ல இருந்து நான் அவங்க கூட வந்து கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ண போகிறேன். நம்ம டவுசிங் ராலில் அவங்க கூட வந்து பேசி பார்த்தோம். கிளியராக நம்மளுக்கு பதில் கிடச்சிருச்சு. அதனால் கண்டிப்பாக அவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்கன்ற நான் ஒரு நம்பிக்கையோடு அவங்கள வந்து கூட்டு பார்க்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, நான் இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்காக தான் இந்த இடத்துல இப்போ லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக இப்போ என் கூட வந்து பேசலாம். இவ்வளோ நேரம் இந்த சத்தத்தெல்லாம் போட்டது நீங்கள் தானா? நீங்கள் இப்போ என் முன்னாடி வாங்க. இப்போ இந்த சத்தத்தெல்லாம் போடுறது நீங்கள் தானா? எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க? தாராளமாக இப்போ என் பக்கத்தில் வரலாம். நீங்கள் அடுத்தது நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கிரேவ் வாசு யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ வாசுவும் அவங்க ஃப்ரெண்டோ ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க. ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ண உள்ளே போதானே சில அமானுஷமான சத்தம்லாம் கேட்கும். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். கால் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வச்சிருக்காங்களே இங்கே ஒரு கரெக்டாக ரஜினியோட ஃபேஸு, ரஜினி ஃபேஸ் ஆச்சு. நல்லா உரசி போன மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. நோட்டீஸ் பண்ணீங்களா? நான் கேட்டுச்சு, நல்லா கேட்டுச்சு. ஆனால் இந்த டைம் தான் சத்தியமாக நீங்கள் வந்து நான் வந்து சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்குதுன்னு சொல்லி இவ்வளோ நாள் உங்க கூட வந்திருக்கேன். சவுண்டு கேட்குதுன்னு சொன்னேன். ஆனால் இந்த இதில் தான் நீங்கள் சொல்கிறீங்க ஆமாம் கேட்குதுன்ட்டு. இடத்துக்கு வந்தால் ஏதோ ரொம்ப டிஸ்டர்ப் ஆன மாதிரியே இருக்குது. ப்ரோ அப்படியே மேலே பாருங்க, அந்த சைடில் நான் வயலன்ஸ் எழுதி வச்சிருக்காங்க. நான் வயலன்ஸ்னு அவ்வளோ ஹைட்டில் போய் எழுதியிருக்காங்க. நான் வயலன்ஸ், சவுண்ட் ஆஃப் தி லவ். என்ன ப்ரோ? ஆனால் அது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்களே அந்த மாதிரி இருக்கு. ஓ, பெயினில் அழுவாங்க இல்லையா அந்த மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க ப்ரோ, சவுண்ட் ஆஃப் தி லவ்னு போட்டிருக்கு ப்ரோ. அந்த சைடில் தான் வந்து மென்டலோட சவுண்டு மாதிரி தான் இருக்கு. யாருமே கவனிக்கல அப்படின்ற பட்சத்தில் அழுவாங்க இல்லையா இந்த மாதிரி இருக்கு சவுண்டு. அதுக்கப்புறம் ஒரு ஆப் வச்சு அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஆப்பில் வந்து ஒரு மனுஷமான உருவம் மாட்டோம். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். ப்ரோ இப்படி அடிங்க ப்ரோ, நேரம் ப்ரோ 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 ரெக்கார்ட் பண்ணான்னு தெரியலையே. கண்டிப்பாக கிளியராக இருக்கு. அதுக்கப்புறம் வெளியே சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்ப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உள்ளுக்கு திரும்பியும் சத்தம் கேட்கும். அந்த இடத்த பார்க்கும்போது ஒரு
அமானுஷமான உருவ மாட்டோம். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் அதே ஆப் யூஸ் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஃப்ரெண்டுக்கு பின்னாடி அந்த உருவத்தோட கை வந்துட்டு போவோம். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். எனக்கு இருங்க இதுதானே கேட்டுச்சு. ஓ என்ன இங்கே தானே கேட்டுச்சு. இங்கே தானே ப்ரோ அடிச்சிச்சு. இந்த இடத்துல தான் சவுண்டு கிடைச்சி. ஆனால் எல்லா சைட்லையுமே கல்லில் வந்து இருந்துச்சு. கல்லா இல்லை என்னன்னே தெரியலையாது. ரிலாக்ஸ் சைடு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ப்ரோ. சத்தியம் முல்ல கல் எல்லாமே சவுண்டு கேட்டுட்ருக்கு. ஆனால் ஒவ்வொரு சைட்லேருந்து வித்தியாசமாக கேட்டுட்ருக்கு. இப்போ நம்ம இந்த சைடில் தானே கேட்டுச்சு. அங்கிட்டு பாருங்க பறவை சவுண்டும் கேட்குது ப்ரோ. பறவை இதுக்குள்ளே எதுவுமே இல்லை. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இப்போ பாருங்களேன், இந்த சைடில் ஃபுல்லாகவே ரொம்ப உஷ்ணமாக இருக்குது. வெளியே போய் பார்த்தா ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஆனால் இந்த இடம் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. ரொம்பவுமே மைண்டு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரியே இருக்குது. நீங்கள் தான் ப்ரோ கண்டென்ட்டே உங்களை தான் ப்ரோ எடுக்க வந்தது. ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து சில விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் வந்து நான் பிகினிங்ல இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நான் இப்போ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் விஷயத்த சொல்லவே முடியல. ரொம்பவுமே வந்து ஒரு மன அழுத்தமாக இருக்கு. ரொம்ப ப்ரெஷராக ஃபீல் பண்ணுறேன் அந்த இடத்துல. அன்னைக்கு உங்களுக்கு பொசஸ் ஆனப்போ எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு பொசஸ் ஆனதுக்கு நான் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், என் மண்டைக்குள்ளே பூந்து வேற யாரோ வந்து என்னை வந்து டைவர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நான் ரொம்ப வித்தியாசமாக எனக்கே ஃபீல் ஆச்சு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் இங்க யாராவது ஆத்மாக்கள் இருந்தீங்கன்னா அன்னைக்கு டேனி உடம்புக்குள்ள போன என்னாச்சு ப்ரோ? பின்னாடி ஏதோ இழுத்த மாதிரி இருக்கு ப்ரோ. எனக்கு எதுவும் தெரியல ப்ரோ. ஆத்மாக்கள் இருந்தீங்கன்னா அன்னைக்கு டேனி உடம்புக்குள்ள போன மாதிரியே அதுக்கப்புறம் என்ன நினச்சி பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டை கொஞ்சம் தூரம் நிற்க வச்சு அந்த கோஸ்ட் கூட கம்யூனிகேட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அவர் சில கேள்விகள்லாம் கேட்கும் போது அந்த அமானுஷமான உருவம் வந்து எட்டி பார்த்துட்டு போவோம். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். உண்மையிலேயே டேனி உடம்புல நீங்கள் போடணுன்னா உங்களுக்கு சரியான டைம் தான். நீங்கள் வரலாம் ப்ரோ. பதட்டப்படாமல் அப்படியே அசையாமல் இல்லைங்க. எதுக்குமே பதட்டப்படாதீங்க, கூப்பிடுங்க. நீங்கள் இந்த போன டைம் எனக்கு இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து எனக்கு போன டைம் நீங்கள் மண்டைக்குள்ளே புகுந்து ஏதோ ஒரு பண்ண மாதிரி நீங்கள் பண்ணீங்க. தைரியம் இருந்தால் அந்த டைமில் பண்ணி பாருங்க பார்க்கலாம். நீ பயப்படாதீங்க. நேரங்கள் தைரியம் இருந்தா வாங்க. நீங்க இங்க இருந்த பேஷண்டா இல்ல வேற ஆத்மாவா? கடைசியா கேக்குறேன், டேனி உங்களுக்கு வேணும்னா நான் 3 என்றதுக்குள்ள அவர் உடம்புக்குள்ள போகலாம். நீங்க 3, 2, 1. பயமா இருக்கு ப்ரோ. One. உங்ககிட்ட கேட்குது. இல்லை எனக்கு பின்னாடி. அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டு மட்டும் அந்த இடத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு போவார். வாசு வந்து பக்கத்து பில்டிங் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ ஃப்ரெண்டு போய் அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது சில அமானுஷமான குரலும் சில சவுண்டுகளும் கேட்கும். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு இடத்துக்கு போனால் ஹாப்பியாக யாரோ பேசுகிற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல ஏதோ கிராஸ் ஆகுது. ஆனால் உள்ள ஏதோ இந்த இடத்துல ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளதான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் 2 பேர் இருந்தோம். இப்ப தனியா இருக்கனால ரொம்பவே பயமா இருக்குது. நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சா அந்த இடத்துல வந்திருக்கேன். உங்களுக்கு தைரியம் தான் என் முன்னாடி வந்து தைரியம் இருந்தா கொஞ்சம் முன்னாடி வாங்க. உங்களுக்கு தைரியம் என்ன அந்த இடத்துல முன்னாடி வாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். போன டைம் நடந்த அந்த விஷயத்த திருப்பி அந்த இடத்துல வந்து நான் அதை கேப்சர் பண்றதுக்காக அந்த இடத்துல வந்திருக்கேன். தைரியம் தான் முன்னாடி வாங்க. என் முன்னாடி. ஆனா போன டைம் நடந்தது மாதிரி இந்த டைம் இல்லை. கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எனக்கு ஆக்சுவலாக வந்து உண்மையிலே மயக்கம் வர மாதிரி இருக்கு. எனக்கு உண்மையிலே மயக்கம் வர மாதிரி இருக்கு. தலை ரொம்ப சுத்துது காய். சத்தியமா தலை ரொம்ப சுத்துது எனக்கு. இந்த இடம் ஏதோ ரொம்ப மென்டலாக மாத்துது நீ. இந்த இடத்துல தான் அந்த இடத்துல சவுண்டு கேட்குது. சவுண்ட் எனக்கு நல்லா கிளியரா விஷுவலா கேட்குது. ஆனால் என்னால் சத்தியமா பார்க்க முடியல இந்த விஷயத்தையுமே. எனக்கு தலையெல்லாம் ரொம்ப சுத்திட்டு இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து மயக்கம் வந்த மாதிரி ஸோ அவங்க உட்காந்துருவார். அதுக்கப்புறம் வாசு போயிட்டு மறுபடியும் அதே இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவார். அந்த அமானுஷமான உருவம் அவர் கண்ணால் பார்ப்பாரு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். ஒரு மைண்டு இருந்தால் இந்த மாதிரி வரையும். நான் இங்கே தான் ப்ரோ இருக்கேன். நான் இங்கே தான் ப்ரோ இருக்கேன். குடியாரங்க மட்டும் எப்படி வராங்க? அவங்க வந்து ஒரு 6-7 மணிக்கெலாம் வந்து குடிச்சிட்டு இங்கே தான் ப்ரோ இருக்கேன். இந்த பிளட்டு உன்னோடதா? உன்னோட பிளட்டு மேல நான் கால் வைக்க போறேன். இந்த பிளட்டு கீழே உன்னால வந்து உட்கார முடியுமா இந்த இடத்துல? இது உன்னோட பிளட்டா இருந்தா இந்த இடத்துக்கு வந்து உட்காரு. இது உன் பிளட் இல்லையோ? இங்கே தான் ப்ரோ இருக்கேன். எங்க ப்ரோ கேக்குது? சவுண்டு மட்டும் கேக்குது, ஆனா எதையுமே காணும் ப்ரோ. இப்போ பாருங்க ப்ரோ எப்படி இடிஞ்சு ஒழுகுதுன்னு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சிம்பிளி சரத் யூடியூப் சேனலில் தான் இருக்குது. ஸோ சரத்தும் அவரோட ஃப்ரெண்டும் ஒரு கைவிடப்பட்ட தேட்டரை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண உள்ள பூந்த பிறகு அந்த இடத்துல சில அமானுஷமான சத்தம்லாம் கேட்கும். அதே தாண்டி அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு அமானுஷமான உருவத்தை அவங்க பார்க்குறாங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். ரொம்ப சின்னதாக இருக்குது. எதனா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரிச்சுவல் மாதிரி மைக்ரோஃபோனை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இல்லை ப்ரோ, நம்ம எதுவுமே நடக்கல. கொஞ்சமாச்சும் ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும் ப்ரோ. அங்கே பாருங்க. பண்ணாங்க ப்ரோ.
அப்போ என்ன டார்ச் லைட் வந்துச்சுல இல்லைங்க அந்த பக்கம் வீடு இருக்குல்ல வந்து பார்த்துட்டு கூட போயிருக்காங்க அதுக்கே. ஆனால் நான் இந்த கேமரா எனக்கு அவ்வளோ தெரில ட்ரெஸ்ஸே இல்லை. அந்த உருவத்தை பார்த்ததுக்கப்புறம் சரத் மட்டும் போய் அந்த இடத்த போய் பார்ப்பாரு. ஸோ அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. ஸோ மேலே அவரோட கூட்டாளி நின்றுட்டு இருப்பாரு. ஸோ உள்ளேருந்து ஒரு கல் வந்து உழுவுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்தோன்னே அவங்க எல்லாம் பயந்து அந்த இடத்த விட்டு வெளியே இருப்பாங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். ப்ரோ பார்த்து ப்ரோ, பயமாக இருக்கு எனக்கு. யாருங்க யார் ஆளோ? நான் யாருண்ணா இருக்கீங்க? என்னாச்சு ப்ரோ? ப்ரோ சிக்னல் தராங்க ப்ரோ. அந்த பக்கம் போகிறதுக்கு வழியே இல்லை. எப்படி போயிருப்பாங்க? ஆக்சுவலாக அந்த பக்கமாக போகலான்னு நினைக்கிறேன். Oh my God. ப்ரோ அப்படியே இறங்கி வாங்க, கிளம்பிடலாம். ப்ரோ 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 கீ வந்துருக்கு ப்ரோ. ப்ரோ இங்கே வாடா ப்ரோ. கீ வந்துருக்க. சவுண்ட் கேட்குங்க. ப்ரோ கண்ணை ஊட்டிருக்காங்க ப்ரோ. ஸோ அவ்வளோதான் guys, வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம 7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இதோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.